Cane Corso வந்து நீங்க டாகா பார்க்க கூடாது. அது எமோஷனா பார்த்தா மட்டும் தான் வளர்த்தவே முதல்ல முடியும். இவங்க வந்துட்டு ஃபர்மெண்டினோ மேலு. ஸோ அவங்க பேர் வந்து அவதார். 2 இயர்ஸ் ஆச்சு. அவங்க கொக்கோ ப்ளூ ஃபீமேலு. ஓகே. இவங்க இந்தியன் சாம்பியன் ஒன்று. இவங்களோட பப்பி தான். இவங்க காம்பினேஷனில் தான் பப்பி இருக்கு. இதுக்கு கரெக்டாக 14 days ஆகுதுங்க. 14 days ஆகுது. ஓகே. எல்லாமே ப்ளூ பப்பீஸ் தான். எல்லாமே ப்ளூ பப்பீஸ் தாங்க. ஒரு ப்ரைஸ் வந்து நம்ம வந்துட்டு மேல் வந்து 65,000 to 70,000 ஓகே கோட் பண்ணுறோம். ஃபீமேல் வந்துட்டு 60,000 பண்ணலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காட் டாக்ஸ். இவங்க ஓனர்ஸ் எல்லாம் வந்துட்டு அட்டாக்லாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. ரொம்ப கிட் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. சாலிடாக பில்ட்டாக இருப்பாங்க. மெலனாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல அஜிலிட்டி இருக்கும். இவங்களெல்லாம் காம் பண்ணுறதுக்கு லேபரடார் இருக்காங்க. ஸோ எல்லாமே இவங்க 3 பேர் இருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை. ஃபஸ்ட்டு வாங்கினது என் பேர் பேந்தர். இவன் பேர். ஓகே. இவனுக்கு 5-6 years கம்ப்ளீட் ஆக போகுது. ப்ரோ இப்போ இதுதான் வந்துட்டு அதோட ப்ரூஃபு. டைட்டில் ஆஃப் சாம்பியன்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இவங்க வந்துட்டு இந்தியன் சாம்பியனு. இவரும் இந்தியன் சாம்பியன். பால் எவ்வளோ அட்டன்டிவாக வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க பாருங்க. ஓகே. ஸோ இவங்க வந்து 2 FCA ஷோ வந்து இன்டர்நேஷனல் ஷோவில் 2 சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பெருந்துறைக்கு வந்திருக்கோங்க. பெருந்துறையில் Cane Corso வச்சிருக்கிற ஒரு பிரீடை தான் பார்க்க வந்திருக்கோம். ஷோ குவாலிட்டி உள்ள Cane Corso பப்பீஸ் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இந்த வீடியோவில் நம்ம காட்ட போகிறோம். இந்த வீடியோ யாராவது Cane Corso லவ்வர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த Cane Corso பற்றி தான் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கூட சந்தோஷ் தான் இருக்காரு. அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸோ ப்ரோ, எஸ் ப்ரோ. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கெனல் வரணும்னா எப்படி வருதுன்னு சொல்லிடுங்க. எப்படி வரணும்னா நீங்கள் பெருந்துறை RS வரணும். RSலேருந்து சென்னிமலை ரோடு எடுக்கணும். எடுத்துட்டிங்கன்னா அங்கேருந்து கோரக்காடு வலசுன்னு ஒரு இது இருக்கும், கரையம்மன் டெம்பிள். ஓகே. அதை வழியாக வந்தீங்கன்னா நேராக நம்ம தோணும். சூப்பர் ப்ரோ. ஸோ இப்போ நம்ம இடத்துக்கு வந்தோம்னா என்னென்ன டாக்ஸ் பார்க்கலாம்? நம்மளது வந்து ஸ்பெஷாலிட்டின்னு பார்க்கும்போது நம்மளது Cane Corso தான் நம்மளது ஸ்பெஷாலிட்டி. சூப்பர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெலனாய்ஸ் வச்சுருக்கோம். அப்புறம் இது லேபர்டார் வச்சுருக்கோம். ஓகே, சூப்பர் ப்ரோ. ஸோ இப்போ மெலன்வா அண்ட் ரெட்ரிவர் அப்புறம் வந்து Cane Corso எல்லாத்தையும் ஒரு இடத்துல வைக்க முடியுங்களா? எல்லாமே ஒரே இடத்துல வச்சுக்கலாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாலிடாக பில்ட்டாக இருப்பாங்க. மெலனாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல அஜிலிட்டி இருக்கும். இவங்களெல்லாம் காம் பண்ணுறதுக்கு லேபரடார் இருக்காங்க. ஸோ எல்லாமே இவங்க 3 பேர் இருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை. ஓகே. ஸோ இப்போ நம்ம கிட்ட இருக்கிற டாக்ஸ் அப்படியே வந்து Cane Corsoலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்களா? பண்ணலாம். இவங்க வந்துட்டு ஃபர்மெண்டினோ மேலு. ஸோ அவங்க பேர் வந்து அவதார். 2 years ஆச்சு. சரி சரி. அவங்க கொக்கோ ப்ளூ ஃபீமேலு. ஓகே. இவங்க இந்தியன் சாம்பியன் ஒன்று. ஓகே. இவங்க தான் சாம்பியன். ஓகே, சூப்பர் ப்ரோ. இவர் வந்து இம்போர்ட்டோட டைரக்ட் சன். இவர் அவங்களும் இம்போர்ட்டோட டைரக்ட் டாட்டர் தான். எப்படி ப்ரோ Cane Corso வாங்கி வளர்த்தணுன்ற அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? Cane Corso வந்து நீங்கள் டாகா பார்க்க கூடாது. அது எமோஷனாக பார்த்தா மட்டும் தான் வளர்த்தவே முதல்ல முடியும். ஓகே. ஏன்னா நார்மல் ப்ரீட்ஸ் மாதிரி நம்ம ரெகுலர் ஃபுட் போட்டெல்லாம் வந்துட்டு நம்ம பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து நிறைய இதுக்கு ஸ்பெஷலாக கவனிக்கும். கால்சியம், நியூட்ரி ரிச் இதெல்லாமே கொடுத்து வளர்த்தணும். ஓகே. அதனால் பட் ஆனால் யூஸ்வலாக Cane Corsoனா பிளாக் சொல்லுவாங்க. அதுதான் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. பட் இங்கே ஒரு ஃபர்மெண்டினோ இருக்குது, ப்ளூ இருக்குது. ஆமாம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு 5 years பேக் பார்த்தீங்கன்னா பிளாக் மட்டும்தான் இந்தியாவில் இருந்துச்சு. இதெல்லாம் ரேர் கலர்ஸாக இருந்தது. ஓகேங்க. ஸோ இப்போ வந்து பிளாக்கை விட இது எல்லாமே ரேர் கலராக இருக்குங்காட்டி இது லைக் பண்ணுறாங்க இன்னும் அதிகமாக பிளாக்கை விட. ஓகே. இது இன்னும் நம்ம ஊர்ல சென்டிமெண்ட்ல இருக்குல்ல, பிளாக் டாக்ஸ் வளர்த்தக்கூடாது. ஆமா, அதனால ஓகே. ஸோ இப்போ இவங்க கிட்ட தான் பப்பி, இவங்களோட பப்பி தான். இவங்க காம்பினேஷன்ல தான் பப்பி இருக்கு. ஓகே ப்ரோ. இப்போ Cane Corso ஒரு அடல்ட் டாக் வாங்கி வீட்டில் வைக்கணும் அப்படின்னா லைக் வீட்டில் ஏதாவது நம்ம ப்ரிகாஷன்ஸ் வச்சுக்க வேண்டிய ஏதாவது இருக்குங்களா? கண்டிப்பாக. ஏன்னா இவங்க எல்லாமே ரொம்ப பில்டப்பாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து மசில்டப்பாக இருக்குங்காட்டி அதிக எனர்ஜி இருக்கும். கொஞ்சம் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஸ்பேஸ் இருக்கிற வீடாக இருந்துட்டா பரவாயில்ல. அப்பார்ட்மெண்ட் டைப் வீட்லலாம் நம்ம வளர்த்தவே முடியாது. கொஞ்சம் இண்டிவிஜுவல் வீடு, ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி வீடு இருந்ததுன்னா கண்டிப்பாக இவங்களை தாராளமாக வளர்த்தலாம். ஓகே. ஸோ இனி தோட்டம் இருந்தால் தோட்டம் இருந்துட்டா அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகே. ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் எப்படி ப்ரோ உங்களோட? ஃபுட்டு வந்துட்டு காலையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபுட் வைப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஈவினிங் வந்து சிக்கன் வைப்போம். ஸோ டெய்லியுமே சிக்கன் ரைஸ் இருக்கும். காலையில் வந்து ட்ரை ஃபுட் இருக்கும். ஓகே.
ப்ரோ இப்போ கேனி கோர்சோ அப்படின்னு சொன்னாங்கன்னா லைக் அதோட நேச்சர் வந்து அக்ரெசிவ் நேச்சர் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, இது எப்படி ப்ரோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா நம்ம கிட்டலாம்? இல்லை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காட் டாக்ஸ் இவங்க. ஓனர்ஸ் எல்லாம் வந்துட்டு அட்டாக்லாம் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. ரொம்ப கிட் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஓ சரி. இவங்களோட மேசிவ் சைஸ்னால இவங்களுக்கு அந்த அவங்க குழந்தை மாதிரி விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க. பொம்பரேனி விளையாடுறதுக்கும் ஒரு 60 கிலோ நாய் விளையாடுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். ஓகே. ஸோ அப்போ இவங்க விளையாடும்போது நம்ம மேலே ஏறும்போது அந்த இது. ஓகே. மற்றபடி எல்லாம் ஃப்ரெண்ட்லி தான். இவெல்லாம் வந்துட்டு என் பாப்பாலாம் வந்துட்டு இவன் மேலே ஏறி உட்காந்து விளையாடிட்டு இருப்பாப்புல. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வளர்த்துறது பொறுத்து தான். ஓகே. இப்போ இத்தனை டாக்ஸ் நீங்கள் வச்சு இது பண்ணுறீங்கல்ல ப்ரோ, அப்போ கேனி கோர்ஸோட கண்டிப்பாக இதோட ஃபுட் டயட்ஸ் வந்து ஹெவியாக இருக்குன்னு சொன்னீங்க, இந்த மாதிரிலாம் சொன்னீங்கல்ல, இதுக்கு மந்த்லி ஏதாவது மெயின்டெனன்ஸ் செலவு ஏதாவது ஆகுறது? கண்டிப்பாங்க. இப்போ வந்து கால்சியம் டேப்லெட்ஸ் நம்ம கொடுக்கணும் ஒரு 9 months வரையும், பப்பிலேருந்து ஒரு 10 months வரைக்கும் கொடுக்கணும். ஓகேங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மந்த்லி அப்படின்னு ஆவரேஜாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 10,000 ஈஸியாக ஸ்பெண்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஓகே. இப்போ இவங்கள ஷோ ட்ரெயின் பண்ணேன்னு சொன்னீங்களா ப்ரோ? யூஸ்வலாக கேனி கோர்ஸோ மற்ற டாக்ஸை கூட லைக் நீங்கள் ஷோக்கு கூட்டிகிட்டு போய் ஹேண்டில் பண்ணிடலாம் கூட, எப்படி இவ்வளோ ஷோக்கு ட்ரெயின் பண்ணீங்க? இல்லை, அது ஹேண்ட்லர் இருக்கார், நம்ம ட்ரெயினர் இருக்கார். ஓகே. டெய்லி மார்னிங் வந்துடுவோம், நாங்கள் எல்லாமே கூட அப்படியே ட்ரைனிங்கிறது கமாண்ட் மாதிரியே நாங்கள் பண்ணல, இவங்க கூடயே நாங்கள் இருப்போம். கூடயே இருந்து அப்படியே நம்ம பாண்டாகி பண்ணுறது தான். ஸோ எங்களுக்கு அது டஃப்பாக தெரியல. பப்பிலேருந்தே எங்கள் கூடயே தான் இருப்பாங்க, எங்கள் கூடயே தான் தூங்குவாங்க, எங்கள் கூடயே தான் இருப்பாங்க. அதனால் நம்ம கமாண்ட் பண்ணோம்னா டக்குன்னு நின்றுப்பாங்க. ஓகே. இல்லை இழுத்துட்டு போகிறது அந்த மாதிரி எதுவும் இருக்குது? அந்த மாதிரி அந்த பார்த்தாலே தெரியுது, லைக் சின்ன தம்பி ஹேண்டில் பண்ணுறாரு. ஆமாம், தம்பி ஹேண்டில் பண்ணுறான் பாருங்க. ஆமாம் ப்ரோ. இவன் கேனி கோர்ஸோ ஹியூஜாக இருக்கான் ப்ரோ. இவன் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினது, இவன் பேர் பேந்தர். இவன் பேர். ஓகே. இவனுக்கு 5-6 years கம்ப்ளீட் ஆக போகுது. சரி. இவர் வந்து ஒரிஜினல் கேனி கோர்ஸோ லைனில் எடுத்தது வந்து ஓல்டு ரோமன் இதுலேருந்து எடுத்ததுவன். ஸோ அவன் சைஸே பில்ட்டே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருப்பான், பார்க்குறக்கும் வேறு மாதிரி இருப்பான். கரெக்ட். மாடர்ன் கேனி கோர்ஸோட பார்க்குறக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே. அது எல்லாமே எங்கள் அம்மா கையிலேயே வளர்ந்த பையன். நல்லா செல்லக்குட்டி. ஓகே. பட் இவனோட லிட்டர்லாம் எடுக்கல? இல்லை, இவனோட லிட்டர் எல்லாம் எடுத்திருக்கீங்க நிறைய தடவை. ஓகே, சூப்பராக இருக்கான் ப்ரோ இவன். ஆமாம். ஓகே. பப்பீஸ் இல்லைங்களா ப்ரோ? ஆமாம், இவங்க பப்பீஸ். ஓகே. எவ்வளோ நாள் ஆச்சுங்க? இதுக்கு கரெக்டாக 14 days ஆகுதுங்க. 14 days ஆகுது. ஓகே. எல்லாமே ப்ளூ பப்பீஸ் தான்? எல்லாமே ப்ளூ பப்பீஸ் தாங்க. ஓகே. இப்போ இவங்க என்ன ஃபீடிங் கொடுத்துட்ருக்கீங்க? இவங்களுக்கு வந்து இப்போ மதர் ஃபீடிங்கில் தான் இருக்காங்க. சரி. இன்னும் ஒரு 2-3 daysல வந்துட்டு நம்ம பவுடர் ஸ்டார்டர்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஆமாம். ஓகே. இப்போ தான் கண்ணை திறந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம். ஓகே. பட் ஃபாதர் வந்து ஃபர்மெண்டினோ. மதர் வந்துட்டு அந்த ப்ளூ. ஸோ வந்தங்காட்டிக்கு எல்லாமே ப்ளூ பப்பீஸ் வந்து. ஆமாம். ஓகே. இப்போ இவங்களுக்கு வித் கேசியோடவே தரீங்க. சாம்பியன் மதர் வந்து சாம்பியன். கண்டிப்பாக. ஓகே. எப்படி ப்ரோ ப்ரைஸ் எல்லாம் எப்படி கொடுப்பீங்க? ஒரு ப்ரைஸ் வந்து நம்ம வந்துட்டு மேல் வந்து 65,000 to 70,000 ஓகே கோட் பண்ணுறோம். ஃபீமேல் வந்துட்டு 60,000 பக்கமாக. ஓகே. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி வரும்? டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா பக்கமும் அவைலபிள் தான். இந்தியா ஃபுல்லாங்களா இல்லை எப்படி? இந்தியா ஃபுல்லாக அவைலபிள். ஓகே. இப்போ பப்பீஸ் எடுக்கிறாங்கன்னா லைக் எத்தனை நாள்லேருந்து கொடுக்க ஆரம்பிப்பீங்க? 35 days. 35 daysலேருந்து கொடுக்க ஆரம்பிப்பீங்க. ஓகே. இப்போ யாராவது இயர் கிராப்பிங் அண்ட் டெயில் கேட்டாலும் பண்ணி தருவீங்களா? அதுவும் பண்ணி கொடுத்துருவோம். அதுவுமே இப்போ ப்ரைஸ் இன்க்ளூடிங் அதுவும் கேட்டாங்கன்னா அது அடிஷ்னலாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த 2 பப்பி வந்து இந்த கொக்கோ அண்ட் அவதாரோட பப்பீஸுங்க. ஓகே. அதனால ஷோ பண்ணணும்னு இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்கன்னா வாங்கிக்கலாம். சரி, நல்ல ஷோஸ்க்கு கண்டிப்பாக அது சூட் ஆகும். ஓகே. ஸோ இதோட ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவதார் மாதிரியே எப்படி இருக்குது பாருங்க. கரெக்ட். 17 daysல வந்து இதோட சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே. ஸோ இது வந்து ஒரு மதர் மாதிரி. ஓகே. ஆனால் ரெண்டுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வளரும்போது. சூப்பர். பப்பி டெவலப் ஆக உங்களுக்கு ரிசல்ட்டு ஓகே சூப்பராக இருக்கும். ஸோ 17 daysல இந்த மாதிரி இருக்காங்க. 35 daysலாம் நீ ஹெவியாக இருக்கும். கண்டிப்பாக. ஸோ இப்போ உங்களை வந்து ஒரு ஷோ பண்ணணும் அப்படின்னு இந்த 2 பப்பி பிக் 100%. எல்லா பப்பியுமே ஷோ பண்ணலாம். எல்லாமே பண்ணலாம். ஓகே. இப்போ இந்த பப்பி வந்து ஷோ இல்லாமல் வேற யார் எடுத்து வளர்த்தனா கொஞ்சம் பெனிஃபிஷியலாக இருக்கும் ப்ரோ? கார்டிங் பர்பஸ் எதிர்பார்க்குறவங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு மெயினாக கார்டிங் தான். ஓகே. ஸோ கார்டிங்கும் போது இவங்க பெஸ்ட் இல்லைங்களா? கண்டிப்பாக டாக்ஸில் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த Z+ செக்யூரிட்டிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இது இவங்க இருந்தாங்கன்னா வரவே மாட்டாங்க உள்ளாரியே. ஆமாம் கொஞ்ச நேரம் வர்றதுக்கு அந்த ஃபீமேல் தான் வெளியே இருந்ததுன்னு நினைக்கிறேன். நாங்கள் வரும்போது அது வர்றதுக்கு பயந்துட்டோம். ஓகே.
மதர் எப்படி ப்ரோ கேரிங் எல்லாம் இது அவங்களே பார்த்துப்பாங்க. அவங்களே பார்த்து எனக்கு எந்த சிரமமும் கொடுக்கல. அவங்களே டெலிவரி பார்த்தாங்க, அவங்களே தொப்புள் கொடி அறுத்துட்டாங்க, க்ளீன் பண்ணி வச்சிருந்தாங்க, எடுத்து பாக்ஸில் போட்டோம். அவ்வளோதான் எங்கள் வேலையாக இருந்தது. நார்மல் டெலிவரி தான் எல்லாமே. ஓகே ஓகே. இப்போ ஐஸ் பார்க்க ப்ளூவாக இருக்கு இல்லைங்களா? ஆமாம். இது எப்படியே தான் இருக்குங்களா கடைசி வரைக்கும்? இல்லைங்க, ஒரு இது ஒரு மாதிரி ப்ளூ 17 days தான் இருக்குது. கண்ணை திறந்தங்காட்டி உங்களுக்கு அப்படி இருக்குது. ஓகே. 30-35 days தான் கலர் தெரியும். கலர் தெரியும் வரும் ப்ரோ. இப்போ இதுதான் வந்துட்டு அதோட ப்ரூஃபு. டைட்டில் ஆஃப் சாம்பியன்ஸ்ன்னு இருக்கு பாருங்க. ஆமாங்க. இதுதான் வாங்குச்சுங்க ப்ரூஃபு. ஓகே. இது இதோட சர்டிஃபிகேட் கொக்கோ. ஓகே. ஸோ அதனால் பயப்பட வேண்டியதில்லை. நம்மகிட்ட எல்லாமே வந்துட்டு ப்ரூஃபோட எல்லாமே கரெக்டாக சாம்பியன் லைனில் இருக்கும். ஓகே. இது அவங்களோட கப்ஸ். எஸ், இது அவங்களோட கப்ஸ். ஸோ மொத்தமாக 4 இது இல்லைங்களா? ஆமாம். ஓகே. இவங்க வந்துட்டு லேபர்டாரு. ஓகே. இவங்க வந்துட்டு இந்தியன் சாம்பியனு. இவரும் இந்தியன் சாம்பியன். பால் எவ்வளோ அட்டன்டிவாக வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க பாருங்க. ஓகே. இவரும் இந்தியன் சாம்பியனு. ஸோ இவங்க வந்து 2 FCA ஷோ வந்து இன்டர்நேஷ்னல் ஷோவில் 2 சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. ஓ சரி. ஆமாம், இவங்களோட பப்பி அவங்க. ஓ. ஸோ அவங்க இப்போ அடுத்த ஷோ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எவ்வளோ மந்த்ஸ் ஆச்சு? இவங்களுக்கு 7 months ஆச்சு. 7 months ஆச்சு. ஓகே. ஸோ இவங்களோட பப்பீஸ் கேட்டாலும் கிடைக்குங்களா நம்ம? கண்டிப்பாக அவைலபிளாக இருக்குங்க. ஓகே. ஸோ இப்போ கரண்ட்டில் இருக்கிறது மெலனோ பப்பி. இப்போ இவனோட பப்பீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இவங்க மெலனைஸ் பப்பிங்க இல்லைங்க? ஆமாம். எவ்வளோ பப்பீஸ் இருக்காங்க ப்ரோ? 10 பப்பி இருக்குங்களா? ஓகேங்க. 10 இருக்குது. 8 ஃபீமேல் 2 மேல் இருக்குது. 8 ஃபீமேல் 2. ஓகே. ஸோ இது எப்படி கொடுப்பீங்க ப்ரோ? ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்துட்டு நம்ம இது எல்லாமே கேசிஏ இன்க்ளூடட் தாங்க. ஓகே. மேல் வந்து 35 பக்கமாக கோட் பண்ணுறோம். ஓகே. ஃபீமேல் எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க. அப்படிங்களா? என்ன ப்ரைஸ் ப்ரோ ஆஃபர்? 20,000 வித் கேசியில் கொடுக்கலாம். 20,000 வித் கேசி. அதுவும் சாம்பியன் லைன். ஓ, இது பயங்கரமான அதிரடி ஆஃபரில் கொடுக்குறீங்க. ஆமாம். ஓகே ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக இங்கே இருக்கக்கூடிய கேனி கோர்சோ பப்பீஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை வீடியோவில் பார்த்துட்டு இருக்க யாருக்காவது கேனி கோர்சோ பப்பீஸ் வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் கேனி கோர்சோ விசிட் பண்ணலாம் இல்லை? கண்டிப்பாக பண்ணணும். ஸோ விசிட் பண்ணுங்கள். கால் இவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். சாம்பியன் குவாலிட்டி ஷோஸ்க்கு இல்லை தோட்டத்துக்கு கார்டிங்க்கு இந்த மாதிரி ஏதாவது பார்க்குறீங்க அப்படின்னா கேனி கோர்சோ வந்து நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். ஒரு எஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுக்குறாரு. இவர் காமிச்ச கப்ஸ் அண்ட் இது எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் ரொம்ப வெல் டிசிப்ளினாக தான் வளர்த்திருக்காங்க. வீடியோவில் பார்த்துருக்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். யாருக்கா பர்ச்சேஸ் பண்ணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறேன். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். until then, bye bye, thank you.